தமிழ்நாட்டை பொறுத்தவரை மின் திருட்டு அதிகமாக நடக்கிறது. முன்பு வீட்டில் உள்ள மின்மீட்டரை ஓடவிடாமல் தகுதித்தம் செய்து மின் வாரியத்தை ஏமாற்றுவார்கள். அத்துடன் போஸ்ட் மரத்தில் திருட்டு கரண்ட் எடுத்து விழாக்களின் போது பயன்படுத்துவார்கள். சர்வசாதாரணமாக இதெல்லாம் நடக்கும். மின்மீட்டரை ஓடவிடாமல் ஏமாற்றுவதை தடுக்க டிஜிட்டல் மீட்டர்கள் பொருத்தப்பட்டன. தற்போது தமிழ்நாடு முழுவதுமே டிஜிட்டல் மீட்டர்கள் பொருத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மின்சாரத்தை திருடுவது வீடுகளில் தடுக்கப்பட்டுள்ளது. இப்படி தமிழகம் முழுவதும் நடைபெறும் மின் திருட்டுகளால் தமிழ்நாடு மின்வாரியத்திற்கு ஆண்டுதோறும் பெரிய அளவில் வருவாய் இழப்பு ஏற்படுவது தொடர்கிறது. இதை தடுக்க மின்வாரியம் கண்காணிப்பு டிஜிபி தலைமையில் அமலாக்க பிரிவு தீவிரமாக பணியாற்றி வருகிறது. இப்பிரிவில் உள்ள அதிகாரிகள் மின் திருட்டு தொடர்பாக அடிக்கடி திடீர் சோதனை நடத்தி வருகின்றனர். இதன்படி 2022 23 17,328 மின் திருட்டுகளை கண்டுபிடித்ததுடன் மின் திருட்டில் ஈடுபட்டவர்களிடம் இருந்து அபராதமாக ரூபாய் 103 கோடி வசூலித்துள்ளனர். அதற்கு முந்தைய ஆண்டான 2021 22 13,145 மின் திருட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டு ரூபாய் 80 கோடி அபராதமாக வசூலிக்கப்பட்டிருந்தது. அதேபோல 2018 19 18,453 மின் திருட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டு ரூபாய் 106 கோடி வசூலிக்கப்பட்டது. 2021 22 ஆண்டை விட 2022 23 ஆண்டில் மின் திருட்டு அதிக அளவில் கண்டுபிடிக்கப்பட்டு அபராதமும் அதிக அளவில் வசூலிக்கப்பட்டுள்ளது.